சுவை மனம் சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நம்ம எல்லாரோட ஆல் டைம் ஃபேவரட் லெமன் ரைஸ் தான். இந்த ரெசிப்பியை யாருமே ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகாதவங்கள இருக்கவே மாட்டீங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் ஆயில் ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். கடுகு 1 ஸ்பூன். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு 1 ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் வேர்க்கடலை, 2 ஸ்பூன் அளவுக்கு முந்திரி, இவங்க எல்லாரையும் சேர்த்து நல்லா நம்ம ஒரு கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை எப்போவுமே லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்க, இல்லைன்னா சீக்கிரமாக உங்களுக்கு கருகிரும் எல்லாமே நம்ம போட்ட பிறதெல்லாம். இப்போ நல்லா பாருங்கள், இப்போ லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வரும்போது கருவேப்பிலை, இஞ்சி கொஞ்சமாக நான் சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறதா இருந்தால் இந்த டைமில் ஆட் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட் நான் யூஷுவலாகவே பச்சை மிளகாய் கொஞ்சம் லேட்டாக தான் ஆட் பண்ணிப்பேன். இப்போ லெமன் ஜூஸும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸ் வந்து நான் ஒரு 2 பழம் அளவுக்கு பெரிய பழமாக எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இவங்க எல்லாரையுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி லைட்டாக கொதி வர டைமில் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். 2 கப்பு ரைஸு நான் வடித்து வச்சுருக்கேன். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். கரெக்டாக இருக்கும் எனக்கு ஆக்சுவலாக. இப்போ நம்ம பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாம். என்னோடய பச்சை மிளகாவில் சுத்தமாக காரம் இருக்காது. ஸோ 4 பச்சை மிளகா நான் ஆட் பண்ணியிருக்கேன். இவங்க எல்லாருமே நல்லா நம்ம வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் வடித்து வச்சுருக்க சாதத்தை இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். கேஸையும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வடித்து வச்ச சாதத்தை உடனே நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா குழஞ்சி போயிடும் லெமன் சாதம். ஸோ கொஞ்சம் நம்ம லைட்டாக ஆற விடலாம். ஆற விட்ட பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு வந்து லைட்டாக நீங்கள் மேலே நல்லெண்ணெய் சேர்த்துக்கங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் நல்லெண்ணெய் சேர்க்கும் போது வீடியோ எடுக்க முடியல. நான் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணி தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அருமையான லெமன் ரைஸ் ரெடி. நம்ம லெமன் ரைஸ்க்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல், எக்கு, இதெல்லாம் சூப்பராக இருக்கும். நான் வந்து உருளைக்கிழங்கு வறுவல் தான் பண்ணியிருக்கேன் என்னோடய குட்டீஸ்க்கு. நீங்களும் கண்டிப்பாக இந்த லெமன் ரைஸை ட்ரை பண்ணியிருப்பீங்க, எல்லார் வீட்லேயும் பண்ணுவாங்க. பட் இந்த முறையும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் 70s 80s கிட்டோ 90s கிட்டோ 2K கிட்டோ எந்த கிட்டாக இருந்தாலும் இந்த லெமன் ரைஸ் இல்லாத வீடு இருக்கவே இருக்காது. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. தேங்க்யூ ஸோ மச்.